ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ரயில் வண்டி அஃபிஷியல். ஸோ இப்போ நம்ம ஒரு 2 சம்மர் ஸ்பெஷல் ட்ரெயினை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அது என்னென்னு ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ட்ரெயின் நம்பர் 06083 கொச்சிவேலி எஸ்எம்விடி பெங்களூரு. ஸோ இந்த ட்ரெயின் பார்த்திங்கன்னா ஏப்ரல் 25லிருந்து ஜூன் 27 வரை செவ்வாய்க்கிழமைகளில் கொச்சிவேலியிலேருந்து பெங்களூருக்கு இந்த ட்ரெயின் புறப்படுது. மொத்தம் 10 சர்வீஸ். ஸோ அதே பார்த்திங்கன்னா ரிட்டன் பார்த்திங்கன்னா ட்ரெயின் நம்பர் 06084 எஸ்எம்விடி பெங்களூரிலேருந்து கொச்சிவேலிக்கு ஏப்ரல் 26லிருந்து ஜூன் 28 வரை புதன்கிழமைகளில் இந்த ட்ரெயின் புறப்படுது. இதுவும் மொத்தம் 10 சர்வீஸ். ஸோ இந்த ட்ரெயினோட வழி அப்படின்னு பார்த்தோம்னா கொல்லம், காயங்குளம், மாவேலிக்கரா, செங்கனூர், திருவள்ளா, செங்கனசேரி, கோட்டயம், எர்ணாகுளம் டவுன், ஆலுவா, திரிசூர், பாலக்காடு, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், திருப்பத்தூர், பங்காருப்பேட், கிருஷ்ணராஜபுரம். ஸோ இதுதான் அந்த ட்ரெயினோட ரூட்டு. ஸோ அடுத்து ரெண்டாவது நம்ம பார்த்தோம் அப்படின்னா ட்ரெயின் நம்பர் 06041 தாம்பரம் மங்களூரு ஜங்ஷன் ஸ்பெஷல். இந்த ட்ரெயின் பார்த்திங்கன்னா ஏப்ரல் 25லிருந்து ஜூன் 27 வரை செவ்வாய்க்கிழமைகளில் தாம்பரத்துலேருந்து இந்த ட்ரெயின் புறப்படுது. இது மொத்தம் 10 சர்வீஸ். ஸோ அதே மாதிரி ரிட்டன் 06042 மங்களூருலேருந்து தாம்பரம் ஸ்பெஷல். இது வந்துட்டு ஏப்ரல் 26லிருந்து ஜூன் 28 வரைக்கும் புதன்கிழமைகளில் தாம்பரத்துக்கு இந்த ட்ரெயின் புறப்படுது. இதுவும் மொத்தம் 10 சர்வீஸ். ஸோ இந்த ட்ரெயினோட ரூட் அப்படின்னு பார்த்தோம்னா தாம்பரத்தில் புறப்படுற இந்த ட்ரெயின் சென்னை எழும்பூர், பெரம்பூர், அரக்கோணம், காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், பாலக்காடு, ஒட்டப்பாலம், சொரனூர், குட்டிப்புறம், திரூர், கோழிக்கோடு, வடகரா, தலச்சேரி, கண்ணூர், பையனூர், காசர்கோடு. ஸோ இந்த வழியாக தான் இந்த ட்ரெயின் போகுது. ஸோ இந்த 2 ட்ரெயினும் பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் வழியாக தான் நம்ம போயிட்டு வருது. ஸோ மேக்ஸிமம் வந்துட்டு கோயம்புத்தூர் மக்கள் இதை நிறையாவே யூஸ் பண்ணிக்கலாம். தேங்க்யூ.